மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் இன்று பிற்பகலில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் அந்த நாடுகளை தலைகீழாக்கியுள்ளது. பூமியின் மேற்பரப்பில் இருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக மியான்மரின் தேசிய நில அதிர்வு கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மையம் மியான்மர் தலைநகரில் இருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சகாய் நகரில் சுமார் 16 கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பரவியிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக இருமுறை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கி விரிசல் ஏற்பட மக்கள் அலறி எடுத்துக்கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மியான்மரின் மத்திய பகுதியை மையமாக கொண்டு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கிலும் கடுமையாக உணரப்பட்டுள்ளது. அங்கு கட்டப்பட்டு வந்த வானுயர்ந்த கட்டடம் ஒன்று நிலநடுக்கத்தால் தரைமட்டமானதாகவும் சுமார் 43 பேர் இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. பாங்காக்கில் மெட்ரோ ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதோடு தாய்லாந்து, மியான்மர் ஆகிய இரு நாடுகளிலும் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வின் தாக்கம் சீனாவின் யுன்னான் மாகாணத்திலும் பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.